இன்றைய தினம் தமிழ்நாடு சமுதாய நலவை மையத்தில் பிஎம்ஜேஒய் பிரதமரின் ஆயுஷ்மான் இன்சூரன்ஸ் திட்டத்தை இங்கே ஆரம்பித்திருக்கின்றோம். இதன் மூலம் சிவப்பு நிற அட்டை வைத்திருக்கும் ஏழை எளிய மக்கள் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை இங்கே பதிவு செய்து கொண்டால் குறைந்தபட்சம் 5 லட்சம் அளவுக்கு மருத்துவ காப்பீடு பெற முடியும். அந்த திட்டம் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சில நாட்கள் முன் தொடங்கப்பட்டது. அதை திருநள்ளார் பகுதியில் தொடங்க வேண்டும் என்று இன்றைய தினம் நம்ம சிகிச்சையில் அந்த திருநள்ளார் ஆஸ்பத்திரியில் தொடங்கியிருக்கிறோம். மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விரைவாக பதிவு செய்து கொண்டால் நான் ஃபியூச்சரில் இன்சூரன்ஸ் திட்டத்தை நம்ம முழுசாக பயன்படுத்திக்கலாம். வெளியில் தனியார் மருத்துவமனைக்கு போனால் கூட அங்கே எவ்வளவு செலவானாலும் இந்த இன்சூரன்ஸ் திட்டம் நமக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் பொதுமக்கள் அனைவரும் விரைவாக இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொண்டு